வெல்கம் டு சுவைத்தேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட்டான கேரட் பன்னீர் போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த மாவை தயார் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். அதுக்கு ஒரு 2 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன ஏதாவது கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு மிக்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் தேவையான தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து மாவாக வந்து பிசைய போகிறோம். இது ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் வேணுமோ சன்ஃப்ளவர் ஆயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த மாவு பிசையும் போது நம்ம எண்ணெய் சேர்த்தா தான் வந்து இந்த போலிக்கு வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாவு ரெடியானதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதோட கேரட் பன்னீர் ஸ்டஃப் செஞ்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கப் துருவின கேரட் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு 10 to 15 நிமிஷம் வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த கேரட் வேகிறதுக்கு 1 கப் அளவுக்கு பால் சேர்த்து கொஞ்சமாக கிளறி விடுங்க. கிளறி விட்டு நல்லா வேக விடுங்க. இது எப்படி ஒரு வேகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். அப்போ தான் வந்து இந்த கேரட் நல்லா வெந்திருக்கும். இல்லாட்டி நமக்கு அந்த பச்சை ஸ்மெல், அந்த கேரட்டோட ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து வேக விடுங்க. இது வெந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்கள்கிட்ட மில்க் பவுடர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை நமக்கு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா கிளறி விடுங்க மில்க் பவுடரை போட்டுட்டு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கெட்டியாக வந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு துருவின பன்னீரை சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு கேரட், 1 கப் அளவுக்கு பன்னீர், 1 கப் அளவுக்கு மில்க் நம்ம வந்து இதுக்கு வரைக்கும் சேர்த்துருக்கோம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து கேரட்டும் பன்னீரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து ஒட்டாமே வருது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேன். இன்கேஸ் உங்ககிட்ட வந்து துருவின தேங்காய் இருந்துச்சுன்னா அதை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 to 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களோட சுகர் லெவலுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இந்த சுகர் லெவல் வந்து நார்மலாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் வந்து சுகரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து தண்ணி எதுவும் ரொம்ப விடாது, பட் அந்த கேரட் பன்னீர் எல்லாருக்கூடையும் சேர்ந்த சுகர் வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து ரெடியாகிற ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த ஸ்டஃப்புக்கு. சேர்த்துட்டு இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அருமையான கேரட் பன்னீர் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்மளோட ஊற வச்சுருக்க மாவில் வந்து இதை ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம போலி செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பர் இல்லாட்டி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாழை இலை. கொஞ்சம் எண்ணெயை வந்து நல்லா தடவிக்கோங்க. அப்புறம் வந்து அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன பால் அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ரவுண்டாக பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃப் வச்சு இதை க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு கையாலே வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு இந்த மாதிரி வந்து அமைக்கி விட்டிங்கன்னா அந்த ஸ்டஃப் வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து பரவிடும். இது வந்து ரொம்ப ஈஸி தான். நமக்கு வந்து செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம கையை வச்சு பண்ணினாவே போதும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் இல்லாட்டி நெய் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த போலியை வந்து 2 பக்கட்டும் திருப்பி நம்ம சுட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு அருமையான சூப்பரான டேஸ்டியான கேரட் பன்னீர் போலி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே நல்லா பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.